மாநாடுக்கு அப்புறம் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் இதை செய்யுங்க. அவர் மேடையில் ஒரு வாட்டி பேச சொல்லுங்கள். பார்த்துலாம் அவர் பேச வராது. அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸை சந்திக்க சொல்லுங்கள். ஐ ஸ்டார்ட் மை டே வித் குட் மார்னிங் தளபதி. என்ன சொல்கிறீங்கலாம் கேட்டேன். என்னண்ணா நீங்கள் அரசியல் போங்க, அதுக்கு நடிப்பெல்லாம் விட்டுறாதீங்க. பிகாஸ் such a big star loved by so many people, how can you stop this அப்படிங்கிற மாதிரி. அவரை மீட் பண்ணும்போது ஒரு 2 மாதத்துக்கு ஒரு எனர்ஜி கொடுத்துருவாங்க. கோட் படத்தில் வந்து அந்த துப்பாக்கி பிடிங்க சிவா அப்படின்னு சொல்லிட்டு தளபதி கொடுத்த அந்த மொமெண்ட் வந்து அது ஓகே. அப்போ என்ன அடுத்த தளபதி சிவா நான் தானா அப்படி சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதி இஸ் தளபதி, there is no replacement. யாரும் அவரை அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு காமெடியாக இருக்கும். டே உங்களுக்கு தெரியாதரா அவரை பற்றி. Satyabama Institute of Science and Technology, Chennai and Sri Perumbudur.